ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு த பேர்ட்ஸ் வேர்ல்டு. இந்த உலகத்தில் பறவைகள் நிறைஞ்சி இருக்குது. இந்த பறவைங்களோட விஷயத்துலேயே நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஒரு இன்ஜினியர் தான் ஒரு பேர்ட்ஸுக்கான ஒரு அடித்தளம். என்னன்னா ஒரு ஒரு பறவை ஒரு இலையிலே கூடு கட்டியிருக்கு. எவ்வளோ அழகா, அதுவும் ஒரு இன்ஜினியரே தோற்றுருவோம் போல இருக்கு. அந்த அளவுக்கு கூடு கட்டியிருக்கு. இந்த கூடு ஒரு இலையிலே நிற்குது. இந்த பறவை என்னன்றது தெரியல. தெரிஞ்சுதான் உங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, பார்க்கலாம்.